வெல்கம் டு எஸ்என்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு கூடுவாஞ்சேரி madambakkam லொக்கேஷனில் பண்ணிகிட்டு இருக்கிற 3 BHK 2 வில்லா, ஈஸ்ட் ஃபேஸிங் வில்லா, 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 1 மந்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பார்க்கிங், ஹால், கிச்சன், பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஃபயர், 2 பெட்ரூம், ஒரு பால்கனி. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் போக ஒரு 8 அடி இடம் விட்டுருக்கோம். லேண்ட்ஸ்கேப்பிங், கார்டன், செடி வைக்கிற மாதிரி இடம் விட்டு பண்ணியிருக்கோம். ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியா. நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டுக்கு சைடில் ஆப்போசிட் ஃபுல்லாகவே வீடுங்க இருக்கிற ஏரியா தான். ஃபுல்லாக வீடுங்க இருக்கிற ஏரியாவில் தான் பண்ணியிருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர், கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரேட் 73 lakhs, 80% பேங்க் லோன் பண்ணித்தரோம். கூடுவாஞ்சேரி லொக்கேஷனில் வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது வீடு தேவைப்பட்டாலும் ரெஃபர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.